Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல சன்னா மசாலா கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பூண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கறிவேப்பிலை, கடைசியா மேலே கார்னிஷ் பண்றதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சிருக்கேன். நான் 2 கப் சுண்டல் எடுத்துருக்கேங்க. 2 கப் சுண்டலை 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கிரேவி டைப்பில் வறுக்க வேண்டி கொஞ்சம் வேக வச்ச சுண்டலை அரைச்சி வச்சுருக்கேன். புளித்தண்ணி ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இனி பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலாவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள். தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம ஆட் பண்ணிக்கிற மசாலாலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நான் 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டல் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. புளித்தண்ணி ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.